எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன சமையல் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பூ பொரியல் தாங்க. ஸோ வாழைப்பூ வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும் உடம்புக்கு ரொம்ப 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 நல்லதுன்னு. ஸோ அதை எப்படி சமைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு அந்த பூவிலேருந்து தனியாக இந்த மாதிரி பிரான்ச்சாக இருக்கும் இல்லையா, ஸோ அதெல்லாம் எடுத்துக்கலாம். அதில் ஒவ்வொரு பூவாக வந்துட்டு இந்த பிரித்து இந்த வெள்ளை கலர் சின்னதாக இருக்குல்ல அதை ரிமூவ் பண்ணிடுங்க. அதே மாதிரி அங்கே நீளமாக ஒரு குச்சி மாதிரி இருக்குல்ல அதுவும் ரிமூவ் பண்ணிடுங்க. ஸோ அந்த குச்சி மாதிரி இருக்கிறதும் அந்த வெள்ளை கலர் சின்ன பூ மாதிரி, ஸோ அந்த மாதிரி எல்லாமே ரிமூவ் பண்ணிடுங்க. ஏன்னா அது சாப்பிட்டா வயிறு வலிக்கும்னு அம்மா சொன்னாங்க. இப்போது இதை வந்துட்டு நம்ம ஒன்று ஒன்றா அந்த மாதிரி ஃபுல்லாக ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் சின்ன சின்னதாக இது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக வந்து நறுக்கிக்கலாம். நறுக்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு தேவையான பொருள் என்னென்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுதான். ஸோ வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, தக்காளி பழம் இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதில் நல்லா வேக வைங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு போட்டுட்டு இந்த நறுக்கி வச்ச பூவையும் வந்து நம்ம போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். வாழைப்பூ வெந்த வாட்டி அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பில் வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸோ எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வந்துட்டு கருவேப்பிலையும் பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பு சிம்லேயே வச்சுக்கோங்க. நான் வீடியோ ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக தெரியுது. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டையும் வந்து இதில் சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் பூண்டு சேர்த்துக்கிட்டோம் தனியாக. அதுக்கப்புறம் வந்துட்டு சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துருக்கோம். இதிலே லைட்டாக உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அது நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் இதே மாதிரி வதக்குங்க. இப்போ அதில் கொஞ்சம் கறி மசாலா அப்படி சேர்த்துக்கலாம். அப்படியே நம்ம கொஞ்சம் நறுக்கி வச்ச தக்காளி பழத்தையும் இதிலே போட்டு நல்லா வதக்குங்க. அந்த தக்காளி பழம் நல்லா மையிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். ஏன்னா வந்து நம்ம இஞ்சி பூண்டெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, ஸோ அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க. கொஞ்சம் சிம்மில் வச்சே வந்து இதை நல்லா வதங்க விடுங்க. அப்போ தான் வந்து அடி பிடிக்காது. ஏற்கனவே வந்து தனியாக வேக வச்சோம் இல்லையா, அந்த வாழைப்பூவை வடிகட்டி அதை வந்து இதோடு சேர்த்துக்கலாம். இதில் நம்ம ஏற்கனவே வந்துட்டு மஞ்சத்தூளும் உப்பும் நம்ம போட்டிருந்தோம் இல்லையா, அதனால் வந்து இப்போ நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஒருவேளை உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா கிளறி விடுங்க. அப்போ தான் நம்ம அதில் போட்டிருந்த கறி மசாலா அதோட டேஸ்ட்லாம் கூட அந்த இது வாழைப்பூவில் வந்து நல்லா இறங்கும். அப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொல்கிற இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா சாப்பிடும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்கேஸ் நான்வெஜ்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா அதை நல்லா சிக்கன் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி டேஸ்ட் இருக்கும். இதை வந்து சிம்மில் வச்சுட்டு மறுபடியும் வேக வைக்கலாம். அது நல்லா வெந்த பிறகு உங்களுக்கு முட்டை ஓகேனா நீங்கள் முட்டை உடச்சி ஊற்றிக்கோங்க. அப்போ இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இல்லை உங்களுக்கு முட்டை பிடிக்காதுன்னா நீங்கள் வெறுமனே கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். எங்களுக்கு முட்டை பிடிக்குன்றதுனால நாங்கள் முட்டையை மிக்ஸ் பண்ணிக்கிறோம். பட் இது வந்து மேண்டேட்ரி கிடையாது. நீங்கள் எக்கு சேர்க்காமல் கூட நீங்கள் வந்து சாப்பிட்லாம். இதுலேயே நம்ம கொஞ்சம் மிளகுத்தூளும் போட்டிருக்கோம். இப்போ வந்து இதை நல்லா கிளறி விடலாம். அப்போ தான் எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகும். அதே மாதிரி வந்து நல்லா சீக்கிரம் வேகவும் செய்யும். ஸோ கொத்தமல்லி தழை இருந்துச்சுன்னா இறக்கும்போது 2 போட்டுட்டு இறக்கி வச்சு சாப்பிடுங்க. ஸோ சமையல் வைஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோதான், ப்ரொசீஜர் ரெடி. நீங்கள் நல்லா வந்து சிம்மில் வச்சு இந்த முட்டையை நல்லா வேக விடுங்க. நல்லா கிளறி விடுங்க. அது நல்லா வேகணும், இல்லைனா அந்த பச்சை வாசம் அடிக்கக்கூடாதுல. அதனால முட்டையை நல்லா வேக விடுங்க. கிளறிட்டே இருந்திங்கன்னா அது நல்லா வெந்துடும். ஸோ நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி டேஸ்ட்டு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத வந்து கமெண்ட்ஸில் போடுங்க. ஸோ இது வந்து நீங்கள் சாப்பாடோடையும் வச்சு சாப்பிட்லாம், தோசைக்கும் சாப்பிட்லாம், சப்பாத்திக்கும் சாப்பிட்லாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.